இதெல்லாம் அப்படியா? இது கோழி குஞ்சா உள்ள? ரொட்டி எங்க அழகா இருக்கும். ரெண்டு குட்டி எப்படி கோழி அடை வச்சுருக்காங்க பாருங்க. ஓ, அதுக்குள்ளே கட்டி பறக்கிற கோழி மேலே உட்காரச்சு. எத்தனை ஆடுங்க? ஒன்று, ஐயோ அது குட்டி அழகாக இருக்குது. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 11 குட்டி வச்சுருக்கீங்களா? ஒன்று ஆம்பளை ஆடு, ஒன்று பொம்பளை ஆடாங்க பெருசு? இல்லை, இது எல்லாமே லேடி உருவம். அதான் கிடா குட்டி. ஏங்க இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும்ல? ஆடு பத்திடுவாங்கல்ல, பத்திட்டு போன பிறகு தான் கூட்டி விடுவோம். ஏன்னா இதை வச்சுட்டு கூட முடியாது. பத்திட்டு போன பிறகு கூட்டிடுவாங்க. கூட்டி போட்டு காஞ்சிருமா, அப்புறம் திருப்பி நைட்டில் போடுவோம். இது எல்லாமே உரம் தாங்க, அள்ளி கொண்டு போய் போட்டு. ஆமாம், இது எல்லாமே காட்டில் மேயறது இல்லை, புளி தோண்டி இல்லை காட்டில் மேயறது தானே அது. அதனால புழுக்கு நல்லா இயற்கையானது. என்னங்க அப்படி நடக்குது? அது சப்பான்னு அடிச்சுட்டாங்க, இங்கே ரோட்டில் ஓடி போய் காக்காரங்க அடிச்சுட்டாங்க. அதுவும் பொம்பளை நாயா? இது சப்பானையும் குட்டி போட்டு இத்தனை ஆடை விட்டுட்டு வர முடியாது தாங்க.